வெல்கம் டு கோடை சமையல். இன்னைக்கு நம்ம கோடை சமையலில் பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள், சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், பெப்பர் பவுடர், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நல்லெண்ணெயில் செய்ய போகிறேன், அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ இதோட ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இதோட சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வேகிறதுக்காக ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்டான பெப்பர் சிக்கன் ரெடி.